பிரீத்தி, பிரைடல் மேக்கப் ஆர்டிஸ்ட். உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நாம டேண்ட்ரஃப் பத்தி பார்க்கலாங்களா? எப்போ பார்த்தாலும் தலையை சொரிஞ்சிட்டு தலையில் ஒரு மாதிரி ஒரு டஸ்ட்டு மாதிரி நம்ம ஷோல்டர்ஸில் விழுந்துட்டு நம்ம வெளியில் போகிறதுக்கு சங்கடப்பட்டுட்டு ஹேர் ஃபால் பிரச்சனை, ஆக்னே பிரச்சனைன்னு சொல்லிட்டு அப்பா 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 எவ்வளோ அவஸ்தை இல்லைங்க. இந்த டேண்ட்ரஃப் வந்துருச்சுன்னா கடவுளே இதை என்னதான் பண்ணுறதுன்னே தெரியல. யாருங்க கண்டுபிடிச்சா இந்த டேண்ட்ரஃபு, ஆக்னே வா? ஸோ இதுலேருந்து நம்ம எப்படிங்க வெளியில் வருது? இந்த டேண்ட்ரஃப் பிரச்சனையிலேருந்து நம்ம எப்படிங்க வெளியில் வருது? இது க்யூர் பண்ணுறது கஷ்டம் தாங்க. ஏன்னா இதுக்கு எப்போவுமே நம்ம மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்கணும். நம்மளோட ஸ்கேல்பை நல்லா மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தால் மட்டும்தான் நம்மளால் டேண்ட்ரஃப் பிரச்சனையிலேருந்து வெளியில் வர முடியும். சும்மா நம்ம ஒரு தடவை ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டோம், இனிமேல் எனக்கு டேண்ட்ரஃப் வராதுன்னு நம்ம நினச்சோன்னா வாய்ப்பே கிடையாதுங்க. டேண்ட்ரஃப் ஒன்ஸ் வந்துருச்சு அப்படின்னா அது நமக்கு லைஃபுக்கும் அது நம்ம பார்த்துட்டு தான் இருக்கணும். ஸோ அதை நம்ம எப்படி மெயின்டைன் பண்ணலாம் அதை பற்றி நம்ம பார்க்கலாங்களா? ஸோ டேண்ட்ரஃப் வந்தால் பெரிய பிரச்சனை நமக்கு என்னங்க வருது? டேண்ட்ரஃப் வந்ததுன்னா பின்னாடி ஆக்னே வருது. அது அதிகமாகும் போது, டேண்ட்ரஃப் அதிகமாகும் போது சொரியாசிஸ் பிரச்சனைங்க வருது. அதுக்கப்புறமா ஹேர் ஃபால் பிரச்சனை வருது. தலையில் இச்சிங் சென்சேஷன் இருக்குது. அதுக்கப்புறமா நமக்கு எப்போ பார்த்தாலும் தலை க்ரீஸியாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது, இல்லைன்னா ரொம்ப ட்ரையாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. ஸோ இதெல்லாம் வர்றதுக்கு டேண்ட்ரஃப் பெரிய ரீசனாக இருக்குது. ஸோ இந்த டேண்ட்ரஃபை நம்ம எப்படி கிளியர் பண்ணலாம்? கிளியர் பண்ணுறதில்ல, எப்படி வராமல் மெயின்டைன் பண்ணிக்கலாம், இல்லை அதிகமாகாமல் நம்ம எப்படி ப்ரிவென்ட் பண்ணலாம், இதை பற்றி நம்ம பார்க்கலாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணுறோங்க? நம்ம ஹேர் வாஷ் பண்ணுறோம். எத்தனை நாளைக்கு ஒரு தடவை நம்ம ஹேர் வாஷ் பண்ணுறோம்? அது நம்மளோட கன்வீனியன். நம்ம இன்றைக்கி ஹேர் வாஷ் பண்ணுறோன்னா நமக்கு ஒரு 2 டேஸில் திரும்ப ஹேர் வாஷ் பண்ணணும்னு தோணும்போது நம்ம வாஷ் பண்ணிக்கிறோம். இல்லை 1 வீக்கில் ஒன்ஸ் வாஷ் பண்ணணும்னு தோணும்போது நம்ம வாஷ் பண்ணிக்கிறோம். இது உங்களுக்கு தலையில் ஏற்படுற ஸ்வெட்டு, உங்களுக்கு எந்த அளவுக்கு க்ரீஸியாக இருக்குது, அண்ட் நீங்கள் வெளியில் போயிட்டு வர்றது, ஸோ இதை பொறுத்து நீங்கள் டிசைட் பண்ணிக்கிறீங்க இல்லைங்க. சிலர் டெய்லி கூட வாஷ் பண்ணிக்கிறாங்க. ஸோ நீங்கள் எப்படி வாஷ் பண்ணாலும் நீங்கள் யூஸ் பண்ணுற ஷாம்பு உங்களோட ஸ்கேல்புக்கு பர்ஃபெக்டாக இருக்கான்றதை கொஞ்சம் அப்சர்வ் பண்ணிக்கோங்க. அண்ட் நீங்கள் டேண்ட்ரஃப் வந்துருச்சு அப்படின்னா நம்ம ஆன்டி டேண்ட்ரஃப் ஷாம்பூஸ் யூஸ் பண்ணலாம். அதில் கொஞ்சம் மைல்டு கெமிக்கலாக போங்க. ரொம்ப ஹெவி ஹார்ஷ் கெமிக்கலாக போகும்போது அதுவே நம்ம ஸ்கேல்ப் இன்னும் 2 ட்ரை ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம கொஞ்சம் ஹெர்பல் பேஸாக நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட ஸ்கேல்ப்பை பெருசாக டேமேஜ் பண்ணாமல் இருக்குங்க. ஸோ நம்ம வீட்லேயே நம்ம என்னென்னங்க செய்யலாம் நம்மளோட டேண்ட்ரஃப் கிளியர் பண்ணுறதுக்கு? வீட்டில் நம்ம நிறைய விஷயங்கள் செய்யலாங்க. என்ன செய்யலாம்? நம்ம கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணலாம். அதாவது கோகோனட் ஆயில் எப்போ நீங்கள் யூஸ் பண்ணலான்னா, நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கு ஒரு 1 hour பிஃபோர் நீங்கள் கோகோனட் ஆயில் அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணிவிட்டு முடிஞ்சால் மசாஜ் பண்ணுங்கள், இல்லைன்னா ஜஸ்ட் அப்படியே விட்டுருங்க. வெயிட் பண்ணிவிட்டு 1 hour கழிச்சு நீங்கள் வாஷ் பண்ணுங்கள். ஷாம்பு பண்ணும்போது முக்கியமாக நம்ம செய்ய வேண்டிய ஒரு வேலை இருக்குங்க. என்னென்னா, ஷாம்பு செய்யும்போது நல்லா ஸ்கேல்பை ரப் பண்ணி வாஷ் பண்ணணுங்க. நிறைய பேர் என்ன தெரியுமா பண்ணுறாங்க? ஸ்கேல்பில் ஷாம்பு படுது பட் ஆனால் என்ன பண்ணுறாங்கன்னா ஹேரை மட்டும்தான் வாஷ் பண்ணுறாங்க. ஸோ அவங்க ஸ்கேல்ப் பக்கம் கான்சென்ட்ரேட் பண்ணாமல் விட்டுடுறாங்க. இதனால் டேண்ட்ரஃப் அதிகமாகுதுங்க. ஸ்கேல்பையும் நாம் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணி நல்லா ரப் பண்ணி நம்ம வாஷ் பண்ணிட்டு வந்தோம்னாலே நமக்கு டேண்ட்ரஃப் அதிகமாகாமல் இருக்கிறதுக்கு அதுவுமே ஒரு சான்ஸாக அமையுது. அண்ட் நம்ம ஒவ்வொரு தடவை ஹேர் வாஷ் பண்ணும்போதும் நம்மளோட ஸ்கேல்பில் இருக்கிற ஆயில் ஓரளவுக்கு கிளியர் ஆகியிருக்கான்றதை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாங்க. ஸோ ஏன்னா ஆயிலியாக நீங்கள் விடும்போதும் அதுவுமே நமக்கு ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் அதிகமாகிறதுக்கு சான்சஸ் ஆகிடுது. ஸோ ஒவ்வொரு தடவை நீங்கள் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஹேர் வாஷ் பண்ணும்போது உங்களோட ஆயில் கிளியர் ஆகிருக்கான்றதை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம இன்னொன்று யூஸ் பண்ணலாம். அதாவது நீம் ஆயிலுங்க. நீம் ஆயில் கூட நம்ம கோகோனட் ஆயிலாவது இல்லை நல்லெண்ணெயாவது நம்ம 1:1 ரேஷியோவில் மிக்ஸ் பண்ணி நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா நீம் ஆயிலில் இருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் டேண்ட்ரஃபோட ஃபங்கல் இன்ஃபெக்ஷனை குறைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குங்க. ஸோ அதனால் நம்ம நீம் ஆயில் கொஞ்சம் ஸ்மெல் அதிகமாக என்ன பண்ணுறதுங்க? டேண்ட்ரஃப் வந்துடுச்சு. ஸோ அதனால் டேண்ட்ரஃப் வந்தவங்க நீம் ஆயில் கூட நம்ம கொஞ்சம் கோகோனட் ஆயிலாவது நல்லெண்ணெயாவது நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா அதுவுமே நம்மளோட டேண்ட்ரஃபை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீட்டிலேயே வேறு என்ன செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா ஆலோவேரா யூஸ் பண்ணலாங்க. ஆலோவேரா அது நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஆலோவேராவில் 1-2 நம்ம எண்ணிட்டே போக முடியாது. எந்த பிரச்சனை எடுத்தாலும் ஆலோவேரான்னு வாங்க.
நிஜம்தாங்க. ஏன்னா ஆலோவேரா நம்ம யூஸ் பண்ணும்போது நம்ம ஸ்கேல்பில் இருக்கிற அந்த ஒரு பர்னிங் சென்சேஷன், ஒரு இச்சிங் சென்சேஷன் இதெல்லாம் நல்லா காம் டவுன் ஆகும். அண்ட் ஆலோவேரா நீங்கள் யூஸ் பண்ணும்போது ஸ்கின்னுக்கு ஸ்கேல்புக்கு தேவையான நல்ல மாய்ஸ்சர் கண்டென்ட் கிடைக்கும். ஸோ ஆலோவேராலையுமே பார்த்தீங்கன்னா டேண்ட்ரஃபோட ஃபங்கல் இன்ஃபெக்ஷனை குறைக்கிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. ஸோ அதனால் நம்ம வந்து ஆலோவேரா கூட யூஸ் பண்ணலாம். அப்புறமா லெமன் ஜூஸ் யூஸ் பண்ணலாம். லெமன் ஜூஸ் என்ன பண்ணலாம், நீங்கள் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் லெமன் ஜூஸ் எடுத்து கொஞ்சமாக அதை டைல்யூட் பண்ணிவிட்டு உங்களோட ஸ்கேல்பில் அப்ளை பண்ணிங்கன்னா நல்லா எரியும். உண்மைதாங்க. ஏன்னா வந்து லெமன் ஜூஸில் வந்து கொஞ்சம் சிட்ரிக் ஆசிட் இருக்கிறதுனால அது கொஞ்சம் இச்சிங் சென்சேஷன் கொடுக்கும். பட் ஆனால் அதுவுமே நம்மளோட ஃபங்கல் இன்ஃபெக்ஷனை குறைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ நம்ம லெமன் ஜூஸ் கூட கொஞ்சமாக தண்ணியை மிக்ஸ் பண்ணிவிட்டு அது நம்மளோட ஸ்கேல்பில் அப்ளை பண்ணிவிட்டு அண்ட் நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிங்கன்னா இதுவுமே நம்மளோட ஃபங்கல் இன்ஃபெக்ஷனை குறைக்குங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து ஆப்பிள் சைடர் வினிகர் யூஸ் பண்ணலாம். இதுவுமே ஆப்பிள் சைடர் வினிகர் கூட நீங்கள் டைல்யூட் பண்ணிட்டு தான் யூஸ் பண்ணணும், டைரெக்டாக யூஸ் பண்ணக்கூடாது. இது வந்து உங்களோட ஆப்பிள் சைடர் வினிகர் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களோட ஸ்கேல்போட பிஹெச் வந்து மெயின்டைன் பண்ணும். அண்ட் நம்ம என்னங்க யூஸ் பண்ணலாம், வேறு பேக்கிங் சோடா யூஸ் பண்ணலாம். பேக்கிங் சோடாவா அப்படின்னு? ஆமாங்க, பேக்கிங் சோடா யூஸ் பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா ரிசல்ட் இருக்கும். பேக்கிங் சோடா வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஹேர் வாஷ் பண்ணிட்டு இருக்கோம்ல, ஸோ நம்ம ஹேர் வாஷ் பண்ணிட்டு ஷாம்பு வாஷ் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம என்ன பண்ணலாம், பேக்கிங் சோடா எடுத்து நம்மளோட ஸ்கேல்பில் லேசாக ரப் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ரப் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம ஒரு 1 மினிட் நம்ம அப்படியே ஊற விடணும். அதுக்கப்புறமா நீங்கள் உங்களோட ஸ்கேல்பை வாஷ் பண்ணீங்க அப்படின்னா இதுவுமே டேண்ட்ரஃப் வந்து ப்ரிவென்ட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி சின்ன ஸ்டெப்ஸ் நம்ம வந்து வீட்டில் ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா பெரிய அளவில் டேண்ட்ரஃப் வந்து அதிகமாகாமல் நம்ம வந்து பார்த்துக்கலாம். அதிகமாகிடுச்சுன்னா அது என்னங்க பிரச்சனை எப்படியெல்லாம் போகும் பாருங்கள். உங்களுக்கு டேண்ட்ரஃப் அதிகமாகிடுச்சுன்னா நம்மளோட ஐப்ரோஸில் டேண்ட்ரஃப் தெரிய ஆரம்பிச்சிடும். அது நம்மளோட கண்ணிலையும் பாதிக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய பிரச்சனைங்க டேண்ட்ரஃப்னால வருதுங்க. ஸோ இதை எல்லாமே நம்ம அதிகமாக்காமல் நம்ம வந்து வீட்டில் இருந்தே ஈஸியாக க்யூர் பண்ணலாம், கொஞ்சம் நாம் இதுக்காக ஸ்டெப் எடுத்தோம் அப்படின்னா. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். வாழ்க வளமுடன்.